Hello children, welcome to Cuckoo channel. இந்த வீடியோவில் latest build அப்படின்னு ஒரு லெசன் பார்க்க போகிறோம். இது 4th standard English 3rd termல இருக்குது. latest build. இந்த லெசனில் நம்ம அனிமல்ஸ் பேர்ட்ஸோட சவுண்ட்ஸ் லேர்ன் பண்ணிக்க போகிறோம். ஓகேவா? ஒவ்வொரு அனிமல்ஸ் பேர்ட்ஸ் அது கத்தும் இல்லை, அது கத்துறதுக்கு ஒவ்வொரு பேர் இருக்குது. அந்த சவுண்ட் தான் நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். இப்போது இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சரில் அனிமல்ஸ் பேர்ட்ஸ் எல்லாமே இருக்குது இல்லையா? ஃபர்ஸ்ட், வாட் சவுண்ட் டஸ் த பேரட் மேக்? பேரட் இருக்கு இல்லையா, கிளி, அது என்ன சவுண்ட் கத்தும்? அது கத்துறத நம்ம என்னென்னு சொல்லுவோம்? எப்படி கத்தும்? கீ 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 அப்படின்னு கத்தும் இல்லையா? டிட் யூ நோ தட் சவுண்ட் இஸ் கால்ட் டாக்? இப்போது அந்த கிளி கீ கீன்னு கத்துது இல்லையா, அதுதான் கிளி பேச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதோட சவுண்ட் அதுதான். லைக் தட் த சவுண்ட்ஸ் மேட் பை அனிமல்ஸ் ஹாவ் நேம்ஸ். கம் லெட் அஸ் லேர்ன் தம். இப்போ நம்ம கிளி பேரட் வந்து கீ கீன்னு கத்துது, அதை டாக் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு அனிமல்ஸும் ஒவ்வொரு பேர்டும் மேக் பண்ணக்கூடிய சவுண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதோட சவுண்ட்ஸ்க்கு ஒவ்வொரு நேம் இருக்குது. கிளிக்கு வந்து டாக் அப்படின்னு சொல்லுவோம், பேசும் அப்படின்னு சொல்லுவோம், கிளி பேசும் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதே மாதிரி ஒவ்வொரு அனிமல்ஸோட சவுண்ட்ஸுக்கும் நேம் இருக்குது. அதை தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? ஸோ இங்கே பாருங்கள், பிக்சரில் பாருங்கள், 2 பேரட் உட்காந்துட்ருக்கு. ஸோ இந்த பேரட் என்ன சொல்லுது? ஹாய், ஐ டாக் பியூட்டிஃபுல்லி. ஹாய், நான் ரொம்ப அழகாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுது. உடனே அதுக்கு இந்த பேரட் என்ன சொல்லுது? ஐ டூ வில் டாக். நானும் நல்லா பேசுவேன் அப்படின்னு இது சொல்லுது. நானும் கூட பேசுவேன் அப்படின்னு சொல்லுது. போத் ஆஃப் அஸ் டாக். நம்ம 2 பேருமே பேசுகிறோம். லெட் அஸ் see what our friends do. நம்ம 2 பேருமே பேசுகிறோம். நம்ம பார்க்கலாம் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, எப்படி கத்துறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு இந்த பேரட் சொல்லுது. ஸோ இங்கே இருக்கக்கூடிய அனிமல்ஸ் எல்லாம் பாருங்கள். இது மங்கி. மங்கி என்ன சொல்லுது? ஐ சாட்டர் அப்படிங்குது. ஐ சேட்டர். சேட்டர் அப்படிங்கிறது மங்கியோட சவுண்ட். குரங்கோட சவுண்டை வந்து சேட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. உரையாடல் அப்படிம்பாங்க. அர்த்தமில்லாத பேசு, ரொம்ப குயிக்காக துரிதமாக அர்த்தமில்லாமல் பேசுகிறது. சாட்டர், ஐ சாட்டர். இங்கே யானை பாருங்கள், எலிஃபெண்ட். எலிஃபெண்டோட சவுண்ட் என்ன சொல்லுவாங்க? ட்ரம்பெட் அப்படிம்பாங்க. ஐ ட்ரம்பெட், ஐ ட்ரம்பெட் அப்படின்னு சொல்லுது எலிஃபெண்ட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இங்கே லைன் இருக்குது. லைன் என்ன சொல்லுது? ஐ ரோர், ஐ ரோர். சிங்கம் இல்லையா? லைன் சிங்கம். சிங்கத்தோட சவுண்ட் ரோர் அப்படின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு கவ். ஐ மூ, ஐ மூ. மாடு கத்தும்போது மானு கத்தும் இல்லையா, அதோட சவுண்ட் மூ அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கோட். இது ஐ ப்ளீட் அப்படின்னு சொல்லுது. ஐ ப்ளீட் அப்படின்னா கத்துறது. ஆடு கத்தும் இல்லையா, அதுக்கு தான் ப்ளீட் அப்படின்னு பேர். நெக்ஸ்ட்டு இங்கே பாருங்கள், ஒரு ஸ்னேக் இருக்குது, பாம்பு இருக்குது. பாம்பு வந்து ஐ ஹிஸ் அப்படிங்குது. ஐ ஹிஸ், பாம்பு சீரும் இல்லையா, உஷ் உஷ்னு, அதுதான் ஐ ஹிஸ். பாம்பு மேக் பண்ணுற சவுண்டுக்கு பேர் ஹிஸ். ஓகேவா? இப்போது ஒன்ஸ் அகெயின் பார்க்கலாம். மங்கியோட சவுண்டுக்கு பேர் என்ன? மங்கி கத்துறது என்னென்னு சொல்லுவோம்? சேட்டர்னு சொல்லுவோம். எலிஃபெண்ட் கத்துறத ட்ரம்பெட் அப்படின்னு சொல்லுவோம். லைன் கத்துறத ரோர் அப்படின்னு சொல்லுவோம். தென் கவ் கத்துறத மூ அப்படின்னு சொல்லுவோம். கோட் கத்துறத ப்ளீட் அப்படிம்பாங்க. ஸ்னேக்கோட சவுண்ட் ஹிஷ். ஓகே, லெட் அஸ் லேர்ன் சம் மோர் சவுண்ட்ஸ். இன்னும் கொஞ்சம் நம்ம சவுண்ட்ஸ் லேர்ன் பண்ணிக்கலாம். ஓகேவா? டாக்ஸ். டாக்ஸ் பார்க். டாக்ஸ் நாய். நாய்களோட சத்தத்தை நம்ம குறைக்குதுன்னு சொல்லுவோம் இல்லையா, நாய் குறைக்குது அப்படின்னு, அதை பார்க் அப்படின்னு சொல்லணும். ஹார்சஸ், நெய். ஹார்சஸ் குதிரைகள். குதிரைகள் என்ன சொல்லுவோம்? நெய். கணைக்குதுன்னு சொல்லுவோம். குதிரை கணைக்கிறத நெய் அப்படிம்பாங்க. டாங்கீஸ். டாங்கீஸோட சவுண்ட் பிரே. பிரேன்னா கத்துறதுன்னு அர்த்தம். ஓகேவா? டாங்கீஸோடது பிரே, கத்துறது. ரேபிட்ஸ். ரேபிட்ஸ்னால் முயல்கள். முயலோட சவுண்ட் என்ன சொல்லுவாங்கன்னா ஸ்குவீக். ஸ்குவீக் அப்படின்னு சொல்லுவாங்க முயல் கத்துறதுக்கு பேர். பிக்ஸ். பிக்ஸோட சவுண்ட், பிக்ஸ்னால் பன்றிகள். பன்றிகளோட சத்தத்தை கிரண்ட் அப்படிம்பாங்க. பன்றி உருமும் இல்லையா, கிரண்ட். கேட்ஸ். பூனைகள். பூனைகள் சத்தத்தை மியூ, மியூ. பூனைகளோட சவுண்டுக்கு பேர் மியூ, மியூ. தென் நெக்ஸ்ட்டு பாருங்கள், பீஸ்.
ஹம். பீஸ்னா தேனீக்கள். தேன் பூச்சி கத்தும் இல்லையா, அதையே ஹம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ரீங்காரமிடுதல், தேனி ரீங்காரமிடுது அப்படிங்கிறது ஹம். ஹம். தென் டக்ஸ். டக்ஸ்னா வாத்துக்கள். டக்ஸோட சவுண்ட் குவாக். குவாக் குவாக் குவாக்னு கத்தும் இல்லையா, குவாக். ஆவுல்ஸ் ஆந்தைகள். ஆந்தை கத்துறத ஹூட் அப்படிம்பாங்க, ஹூட் அப்படிம்பாங்க. ஃப்ராக்ஸ். ஃப்ராக்ஸ் தவளைகள். தவளை கத்துறத க்ராக். க்ராக் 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 க்ராக்னு கத்தும். மழை பெஞ்ச டைம்லலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி தேங்கி இருக்கிற இடத்துலலாம் இந்த சவுண்டை நீங்கள் கேட்க முடியும். ஸ்பேரோஸ். ஸ்பேரோஸ்னால் சிட்டுக்குருவி. சிட்டுக்குருவியோட சவுண்ட் சிர்ப் அப்படிம்பாங்க, சிர்ப் சிர்ப், கீச் கீச்சுன்னு கத்தும் இல்லையா. காக்ஸ். காக்ஸ்னா சேவல். சேவலோட சவுண்ட் என்ன சொல்லுவாங்க, க்ரோ. க்ரோ அப்படின்னு சொல்லுவாங்க. காக்ஸோட சவுண்ட் க்ரோ. ஓகேவா? பாருங்க சில்ட்ரன். டாக்ஸ் பார்க், ஹார்சஸ் நெய், டாங்கீஸ் ப்ரே, ரேபிட்ஸ் ஸ்குவிக், பிக்ஸ் கிரண்ட், கேட்ஸ் மியூ, bees hum, ducks quack, owls hoot, frogs croak, sparrows chirp, cocks crow. Okay, next பாருங்க children. match the animals with their sounds. இங்கே சவுண்ட்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, பக்கத்தில் அனிமல்ஸ் பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. எந்த அனிமல்ஸ்க்கு எந்த சவுண்ட் வரும் அப்படின்னு நம்ம மேட்ச் பண்ணணும். பண்ணலாமா? ஃபர்ஸ்ட் சவுண்ட்ஸ் பாருங்கள். பிரே, க்ராக், பார்க், ஹம், நெய், மியூ. இப்போ நம்ம பார்த்த சவுண்ட்ஸ் தான். இங்கே பிக்சர்ஸ் பாருங்கள், எதெல்லாம் இருக்குது. ஹார்ஸ் இருக்குது, கேட் இருக்குது, டாக் இருக்குது, தென் பீ இருக்குது, அப்புறம் ஃப்ராக், டாங்கி. ஸோ எந்த அனிமலுக்கு எந்த சவுண்ட் வரும் அப்படின்னு இதே மாதிரி மேட்ச் பண்ணணும். ஒன்று எக்ஸாம்பிளுக்கு டாக் பார்க், டாக்கோட சவுண்ட் பார்க், கோடு போட்டு மேட்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா, இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு அனிமலுக்கும் மேட்ச் பண்ணணும். பண்ணலாமா? ஓகே சில்ட்ரன். ஃபர்ஸ்ட் ஹார்ஸ். ஹார்ஸோட சவுண்ட் என்னன்னு நம்ம பார்த்தோம், நெய் இல்லையா, ஹார்ஸ் நெய். தென் கேட். கேட்டோட சவுண்ட் என்ன, மியூ மியூ. தென் டாக், இங்கேயே அவங்க மேட்ச் பண்ணியிருக்காங்க இல்லையா, டாக் வந்து பார்க். நெக்ஸ்ட் பீ. பீயோட சவுண்ட் என்ன, ஹம், தேனியோட சவுண்டு இல்லையா, ஹம். நெக்ஸ்ட் ஃப்ராக். ஃப்ராகோட சவுண்ட் க்ராக் க்ராக்னு கத்தும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, ஃப்ராகோட சவுண்ட். தென் டாங்கி. டாங்கியோடது கத்துறது பிரே அப்படின்னு சொல்லுவாங்க. டாங்கியோட சவுண்ட் பிரே. ஓகேவா சில்ட்ரன்? நெக்ஸ்ட் பாருங்கள். வாட் வி சே அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாட் வி சே, நாங்கள் என்ன சொல்கிறோம், நாங்கள் எப்படி பேசுகிறோம் அப்படிங்கிறது இவங்கெல்லாம் சொல்கிறாங்க. இது என்ன ஃபர்ஸ்ட் பிக்சர், இது யார், டக் இல்லையா, டக். ஐ எம் அ டக் அப்படின்னு சொல்லுது. ஐ எம் அ டக். டக்கோட சவுண்ட் என்ன, அதை நீங்கள் இங்கே எழுதணும். ஓகேவா, குவாக். அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு அனிமலோட பிக்சர்ஸும் இங்கே இருக்குது, இதுக்கு பார்த்து இங்கே எழுதணும். எழுதலாமா? ஓகே சில்ட்ரன், திஸ் இஸ் அ டக். ஐ எம் அ டக், ஐ குவாக். டக் வாத்து, நான் ஒரு வாத்து. வாத்தோட சவுண்டு நம்ம என்னென்னு சொல்லுவோம், குவாக். ஐ குவாக் அப்படின்னு இந்த வாத்து சொல்லுது, டக் சொல்லுது. நெக்ஸ்ட் இது என்ன பாருங்கள், இது ரேபிட். திஸ் இஸ் ரேபிட். ஐ எம் அ ரேபிட். ரேபிட் எப்படி கத்தும், முயலோட சவுண்டை, முயல் ரேபிட் அப்படின்னா முயல். ரேபிட்டோட சவுண்டை நம்ம என்னென்னு சொல்லுவோம், ஸ்குவீக். ஐ ஸ்குவீக். ஐ ஸ்குவீக். ஐ எம் அ ரேபிட், ஐ ஸ்குவீக். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது என்ன, ஷீப். ஷீப்னா செம்மறியாடு. ஐ எம் அ ஷீப், ஐ ப்ளீட். செம்மறியாடு, ஷீப்போட சவுண்டை நம்ம என்ன சொல்லணும், ப்ளீட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, கத்துறது. ஐ எம் அ ஷீப், ஐ ப்ளீட். நெக்ஸ்ட்டு இது என்ன, பிக். பிக்னா பன்றி. ஐ எம் அ பிக். பன்றி உருமுறத என்னென்னு சொல்லுவோம், கிரண்ட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா. ஐ எம் அ பிக், ஐ கிரண்ட். ஐ எம் அ பிக், பிக், ஐ கிரண்ட். நெக்ஸ்ட்டு பாருங்கள், இது என்ன, காக் இல்லையா. காக் அப்படின்னு சொல்லலாம், ரூஸ்டர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க, சேவல். ஐ எம் அ காக், ஐ எம் அ காக். காக்கோட சவுண்டு என்னென்னு சொல்லுவோம், க்ரோ. ஐ க்ரோ.
க்ரோனா காக்காய் அப்படின்னு கூட அர்த்தம் இருக்குது. பட்டு சேவல் கத்துறது சவுண்டு இருக்கு இல்லையா, அந்த சவுண்டையும் நம்ம க்ரோன்னு தான் சொல்லுவோம். ஐ எம் அ காக், ஐ க்ரோ. ஓகே சில்ட்ரன், இந்த வீடியோவில் அனிமல்ஸ் அண்ட் பேர்ட்ஸோட சவுண்ட்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் சொல்லி பாருங்கள், எழுதி பாருங்கள், சொல்லி பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தேங்க்யூ.